ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாப்பாட்டின் கதை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கஷாயம். இது ஒரு சின்ன மூலிகை கஷாயம் தான். இது கோல்டு, காஃபு இதுக்கெல்லாம் இந்த கஷாயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொரோனா டைமில் எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த கஷாயம் தான் போட்டு குடித்தோம். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மிளகு, சீரகம், பூண்டு. நாங்கள் யூஸ் பண்ணுறது கொடைக்கானல் பூண்டு, ஒரு துண்டு எலுமிச்சை, இஞ்சி, அப்புறம் கல்லுப்பு, அப்புறம் மஞ்சத்தூள். இதுதான் தேவையான பொருள். இப்போது மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, லெமன் இது எல்லாத்தையும் இடித்து அடுப்பில் தேவையான அளவு தண்ணி வச்சு அதில் கல்லுப்பு கொஞ்சம் போட்டு இந்த இடித்த பொருளெல்லாம் அதில் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சு இறக்க போகிறோம். இப்போது மிளகு இடித்து போட்டுட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு சீரகம் இடிக்க உரலில் போட்டு வச்சுருக்கேன். அதை இடிச்சிட்டு வந்துடும். சீரகமும் இடித்து சேர்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு இஞ்சி, பூண்டு, எலுமிச்சை இது மூணுத்தையும் இடித்து இதில் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி கல்லுப்பு இதில் போட்டுட்டேன். இப்போது ஒரு துளி மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா சுண்டி வரும்போது இதை வடிகட்டி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா சளி, இருமல் எல்லாமே போயிடும். கொரோனா டைமில் எங்கள் வீட்டில் இது ரொம்ப ஸ்பெஷலாக நாங்கள் செஞ்சு இந்த கஷாயம் குடிச்சிட்டு இருந்தோம். இது ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு 3 தடவை செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா சளி, இருமல் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் இதுக்கான ரிசல்ட் எங்களுக்கு சொல்லுங்கள். இப்போது இதில் இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம் எல்லாத்தையும் இடித்து சேர்த்தாச்சு. இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் சேர்த்துட்டேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம். பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கணும். மிளகு உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகு சேர்த்துக்கலாம். சரியா? இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு உங்களோட வியூஸை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வியூஸ் பண்ணுங்கள். பட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.